தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் குடும்பங்களுக்குள்ளே ஒரு மனதின் ஆவியை கர்த்தர் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த கடைசி நாட்களிலே குடும்பங்களுக்குள்ளே ஒரு மனம் இல்லாததினால் குடும்பங்கள் பிரிந்து காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். பெற்றோர் பிள்ளைகள் கணவன் மனைவி என குடும்பங்கள் சிதைந்து போயிருக்கிறதை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆளுகை செய்கிறவர்களுக்குள்ளே ஒரு மனம் இல்லாததினால் நல்ல திட்டங்கள் மக்களுக்கு சென்றடையாதபடிக்கு அதை தடைப்பட்டு கொண்டு இருக்கிறதை நாம் காண்கிறோம். தேசங்களுக்குள்ளே ஆளுகை செய்கிறவர்களிடத்திலே நல்ல காரியங்களுக்கு ஒரு மனம் ஏற்படும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு ஜெபிப்போம். அதே மாதிரி ஊழியம் செய்கிறவர்களுக்குள்ளேயும் தேவன் நல்ல ஒரு மனதை கர்த்தர் கொடுக்கும்படியா நாம் ஜெபிப்போம். ஊழியத்துக்காக வந்திருக்கிற பிள்ளைகள், அவர்களுக்கு கீழே ஊழியம் செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் கர்த்தர் ஒரு மனதின் ஆவியை கொடுக்கும் பொழுது அந்த இடத்திலே ஊழியத்திலே மிகுந்த பலனை பார்க்க முடியும். ஆனால் ஒரு மனம் இல்லாதபடிக்கு ஊழியத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற காரியங்கள் ஊழியங்களுக்குள்ளே நடைபெற்று கொண்டிருக்கிறது. கர்த்தர் அவைகளை எடுத்து போடும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். எங்கே 2-3 பேர் என் நாமத்தின் நிமித்தம் ஒருமனப்பட்டால் அங்கே அவர்கள் நடுவிலே இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு மனம் உண்டாகும் பொழுது தேவன் அந்த இடத்திலே இருக்கிறார். இயேசு என்ன நாமத்தினாலே குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மனமும், ஊழியங்களுக்குள்ளே ஒரு மனமும், தேசத்துக்குள்ளே நல்ல ஒரு மனமும் காணப்படும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, குடும்பங்களுக்குள்ளே ஆண்டவரே ஒரு மனம் இல்லாதபடிக்கு ஆண்டவரே சிதைந்து போயிருக்கிற குடும்பங்களுக்காக நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகள் என சுவாமி ஒரு மனம் இல்லாதபடிக்கு இன்றைய நாட்களிலே ஆண்டவரே குடும்பம் பிரிந்து போய் மன சஞ்சலங்களோடும் மன கஷ்டங்களோடும் மன வேதனைகளோடும் காணப்படுகிறதை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விலகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தேசங்களுக்குள்ளே ஒரு மனம் இல்லை ஆண்டவரே, ஆளுகை செய்கிறவர்களுக்குள்ளே ஒரு மனம் இல்லை ஆண்டவரே. அதனால் நல்ல திட்டங்கள் ஆண்டவரே மக்களிடத்திலே சென்றடைய முடியாதபடிக்கு தடைப்பட்டு இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒரு மனதோடு மக்களுக்காக செயல்படுகிற ஆட்சிகள் ஆண்டவரே, எல்லா கட்சிகளும் ஒருமனப்பட்டு செயல்படும் பொழுது ஆண்டவரே தேசம் ஆண்டவரே நன்மையினால் நிரப்பப்பட்டு இருக்கும் ஆண்டவரே. அந்த நல்ல கிருபையை எங்க தேசத்திலே கர்த்தர் அருளி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஊழியங்களுக்குள்ளே கர்த்தர் ஒரு மனதை தாங்க. எத்தனை பேர் ஆண்டவரை இணைந்து ஊழியம் செய்கிறார்களோ ஆண்டவரே, மிஷனரி ஸ்தாபனங்கள், ஊழிய ஸ்தாபனங்களுக்குள்ளே ஆண்டவரே எல்லா ஊழியர்களுக்குள்ளேயும் கர்த்தர் ஒரு மனதை தாங்க. ஒரு மனம் உண்டாகும் பொழுது ஒருவன் 1000 பேரை துரத்துவான், இருவர் இணையும் பொழுது 10,000 பேரை துரத்துவார்கள் அல்லவா ஆண்டவரே. அப்படியா எங்க தேசம் கர்த்தரை ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஏற்றுக்கொள்வதற்கு ஏதுவாய் இருக்கும் ஆண்டவரே. தேசத்தின் ஜனங்கள் கர்த்தரை கண்டடைகிறதுக்கு ஏதுவாய் இருக்கும் ஆண்டவரே. இந்த நாளில் ஊழியங்களுக்குள்ளே நல்ல ஒரு மனதை கர்த்தர் கட்டளையிட்டு ஆண்டவர் எந்த ஒரு ஊழியங்களுக்குள்ளே பிரிவினைகள் காணப்படாதபடிக்கு ஆண்டவரே, தரிசனத்துக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பாதபடிக்கு காக்கப்பட, உடன் ஊழியர்கள் எழும்பாதபடிக்கு காக்கப்பட ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். குடும்பத்திலையும் தேசத்திலையும் ஆண்டவரே ஊழியங்களுக்குள்ளேயும் திருச்சபைகளுக்குள்ளேயும் கர்த்தர் ஒரு மனதை கொடுத்து ஆண்டவரே அப்பா உம்முடைய நாமம் ஆண்டவரே அந்த இடத்துல மகிமைப்படவும் ஆசீர்வாதத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.